Hey guys, welcome back to Mr. Ashbash vlog channel. So இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம டேபிள் செட் பண்ணோம் இல்லையா. இன்னைக்கு வந்து வயர்ஸ்லாம் கொஞ்சம் டிஸ்ஆர்கனைஸ்டா கொஞ்சம் கீழே தொங்கிட்டு இருக்கு. அதை நம்ம காமிக்கிற கொஞ்ச நேரத்தில். ஸோ அது நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆர்கனைசர்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ஆர்கனைசர்ஸ் வச்சு அந்த வயர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இன்விசிபிளாக காமிக்க போகிறேன். நான் வந்து காமிக்கிறேன் அந்த ஆர்கனைசர்ஸ் எப்படி போகிறேன். இதுதான் அது. ஸோ நான் அமேசானில் இது வாங்கினேன். ஸோ தீஸ் ஆர் லைக் ஹுக்ஸ் மாதிரி. ஸோ வயர்ஸ் இதில் வந்து இது பண்ணோம் உட்காரம் இல்லை. ஸோ இதில் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு டேபிள் பின்னாடி ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் எப்படி வயர்ஸ் வைக்க போகிறோம், எவ்வளோ நீட்டாக இருக்க போகுது நான் பிஃபோர் அண்ட் ஆஃப்டரும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா உங்களுக்கு அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ உங்கள் டெஸ்க்கும் நீங்கள் வந்து செட் பண்ணோன்னா வந்து யூ கேன் யூஸ் திஸ். ஓகே, திஸ் இஸ் தெரில, திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ட்ரை. If it's nice, I will suggest this. If it's not nice, work ஆதா இல்லையான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ லெட்ஸ் கோ. நான் வந்து ஃபஸ்ட்டு என் டேபிள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன். அந்த வயர்ஸ்லாம் எவ்வளோ கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை வந்து அதுக்கப்புறம் ஆஃப்டரில் அரேஞ்ச் பண்ணுற பிறகு ஆஃப்டர் எப்படி இருக்கும் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என் டேபிள் கடியில் இப்படி தான் இருக்குது. ரொம்ப நாஸ்தியாக இருக்குல்ல. ஸோ இதை தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கேவலமாக இருக்குங்க. இங்கே இதுதான் நம்ம சரி பண்ண போகிறோம் இப்போ. ஸோ கைஸ், இதோ இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் எல்லாம் ஊந்துருச்சு. இப்போ இவ்வளோ எடுத்திருக்கேன். இது வந்து எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ப்ராபப்ளி ரீயூஸ் ஸ்டிக்கினஸ் இன்னும் இருக்குது. ரீயூஸ் பண்ணலாம். ப்ராபப்ளி ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கிறேன். வந்து இந்த மெயின் ஒன்ஸ்க்கு இது சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். அதுக்கு நான் நீங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். இவங்களே ஆல்கஹால் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபஸ்ட்டு நம்ம டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆல்கஹால் பவுடர் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம். டஸ்ட் பண்ண நிறைய டஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் டஸ்ட் எதிர்பார்க்கல. இது 3M டேப். இது இண்டோர் டேப். இது நான் பார்த்துருக்கேன், தனியாகவே வரும். அதான் அட்டாச் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இதில் வந்து வெல்க்ரோ டேப்ஸ் விற்கும். அது வாங்கி ஒட்டிடுறேன். வெல்க்ரோ டேப் அது நான் அதை வாங்கி ஒட்டிக்கிறேன். இப்போதைக்கு நீ இது தொங்கிட்டு இவன் கடைசியாக போட்டுக்கிறேன். ஏன்னா இவன் கேட்டுங்க, இவன் வந்து ஸ்டிக்கரை வந்து உடச்சிடுவான். ஸோ கைஸ், சாரி, நான் வீடியோ திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த பிளிங்கிட்டில் அந்த இது கிடைக்குதான்னு பார்க்குறேன். வெல்க்ரோ ஸ்டிக்கர்ஸ் கிடைக்குதான்னு பார்க்குறேன். ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் நான் ஒட்டிக்கிறேன். ஸோ கைஸ், எப்படியோ கிடச்சிருச்சு. பிளிங்கிட்டில் ஆர்டர் போட்டேன், வந்துருச்சு. இட் டுக் மீ சம் டைம் 20 minutes. அதனால் நான் ஆர்டர் பண்ணுறது பண்ணல. ஸோ these are supposed to be double side velcro tapes. I'm not wrong. So stick like this, we can feel it. This will be perfect for sticking the adapters and the USB hub. ஏன்னா அப்பப்போ நம்ம வந்து எடுப்போம், அப்பப்போ இது தேவைப்படாது. ஸோ தேவைப்படும் போது வச்சுக்கலாம், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், அந்த மாதிரி. ஸோ ஐ ஹோப் திஸ் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல். ஏன்னா நம்ம அப்பப்போ மூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். சம்டைம்ஸ் I had to just move the monitor to some other place for some time. This will be very helpful. So let's go ahead and stick this.
கரண்ட் மறுபடியும் போயிடுச்சு கைஸ். கரண்ட் போயிடுச்சு. கவுண்ட் பண்ணுவோமா? 1 2 3 4 5. வாவ், 5ல வந்துருச்சு. தெரியும் நான் பண்ணது கிரிஞ்ச். இட்ஸ் ஓகே. எஸ், இப்போ ஓகே நினைக்கிறேன். என் லேப்டாப் எடுத்துக்கலாம். லேப்டாப் இங்கே வரும். தென் அப்படியே காமிக்கிறேன். பார்த்துக்கோங்க. க்ளீனாக இருக்குது கீழே அட்லாஸ்ட். இல்லைனா வந்து என்ன ஆகும்னா கீழே ஃபுல்லாக டஸ்ட்டு கலெக்ட் ஆகும். இந்த டஸ்ட்டு கலெக்ட் ஏன்னா வயராக இருக்குது, பெருக்கிறது கஷ்டம். இப்போ இருந்தால் பெருக்கிறது ஈஸி. ஜஸ்ட் லைட்டாக டேபிள் எப்படி நவுத்திட்டு பெருக்கிட்டு திருப்பாங்க சேர்க்கலாம். ஸோ கைஸ், அட்லாஸ்ட்டாக டேபிள் செட் பண்ணி முடிஞ்சிச்சு. பார்த்துருக்கீங்க. ஐ ஹோப் யூ லைக் இட். திஸ் இஸ் தி எண்ட் ஆஃப் த வீடியோ. இந்த வீடியோவில் வந்துட்டு ஐ ஹவ் மேட் சர்டன் ஆல்ட்ரேஷன்ஸ் which I couldn't record and I couldn't document it, and I will show that to you all now what and all I have done, and I will tell you what I did and where is it. Okay, பார்த்தீங்கன்னா this is a new thing that I made. So what is this is இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைட் டேபிள், பெட் சைட் டேபிள்னு சொல்லிட்டு அமேசானில் ஒரு 799 700 வாங்கினேன். பட் ஒன்லி ப்ராப்ளம் இஸ் என் பெட் ஹைட்டுக்கு இட் வாஸ் நாட் மேட்சிங். இட் வாஸ் டூ லோ. எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஷெல்ஃப்லாம், அதுதான் நான் ஷெல்ஃப் வச்சு வாங்கினா கொஞ்சம் டாலாக இருக்கும்னு நினச்சி வாங்கினேன். ஏன்னா பிக்சர் அப்படி போட்டுருந்துச்சு. பட் இட் வாஸ் வெரி ஸ்மால். ஸோ தென் வாட் ஐ தாட் இஸ் ரிட்டர்ன் பண்ணேன். நான் ஆன்லைன் அடிச்சிட்டேன். இது டிஏவை தான். இது டிஏவை நான் வாஸ் நாட் ஏபிள் டு ரெக்கார்ட். ஆனி அடித்தேன். நான் இது பண்ண முடியல. ஸோ என்ன பண்ணால் நான் வந்து யூஸ்ட் திஸ் டபுள் சைட் டேப் which is called Scotch Strong, and it can hold up to 6 kgs. 1 meter holds up to 6 kgs. ஸோ நான் வந்து மெஷர் பண்ணி வெட்டி ஐ மேட் இட் டு 1 meter. இங்கே ஒட்டியிருப்பேன், கீழே இங்கே ஒட்டியிருப்பேன், இங்கே இந்த இடத்துல அந்த பக்கம் ஒட்டியிருப்பேன், இந்த இடத்துலாம். and I stuck it. So it's been a week since I stuck this and it has been good. So this gives a good vibe to my set, to my bed. And I changed my so I changed my bed sheets. This is kind of like my side table, but side shelf for my so yeah. And I got this. I already had a mic in the channel irundhuchu. I got that, and then I got this. இந்த வாரம் போய் நான் சென்னைக்கு போய் mic எடுத்தேன். இது வந்து அமேசான் ஆர்டர் பண்ணி வந்துச்சு. And this is my setup. This is nothing. I just turn off all my lights and I will show you how does my room looks like in the dark. I'll power it on and I can reduce it also. Night time like that. So this is kind of like my night lamp. And idu kuda I won't have this. I'll have like this in the night. I'll have it like this. And this is my jade plant which I got just now. And I don't know where to keep it. This also is nice. Yeah, this is better I feel. So adan guys, hope you like the video. More videos are yet to come. Idukaprom I'm looking for content to do. Maybe me practicing, and I'll show you what I do in my practice time. And definitely I told you that life changing videos that are going to come. Now until konjam caught up with a lot of work. Adu once ella munja peragu konjam free ana peragu then I will start going to the gym and all that. And I can't give excuses, but I have to. See you guys. Bye. Thank you so much for being patient and watching till here. Kudos.